ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குடல் சேனல். இன்றைக்கி ஒரு டேஸ்டி மற்றும் ஹெல்தியான மிளகு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் நம்மளுக்கு சடன் கிளைமேட்டிக் சேஞ்ச் இருக்கனால நோய் கிருமிகளோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த குழம்புங்களை வாரத்தில் ஒரு வாட்டியாவது எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு காய்ச்சல் சளி தொந்தரவெல்லாம் கட்டுப்படுத்தும். மிளகு குழம்பு செய்கிறதுக்காக நான் 1 டேபிள் ஸ்பூனுக்கு முழு தனியாக எடுத்திருக்கேன். 2 ஸ்பூனுக்கு குறுமிளகு எடுத்திருக்கேன். மிளகு இது போக 1 ஸ்பூனுக்கு துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். நம்ம இதை இப்போ எண்ணெய் சூடானோடனே நம்ம முதல்ல பருப்புலாம் போட்டு ஒரு கிண்டிக்கலாம், பருப்பு வகையெல்லாம். அதுக்கப்புறம் மற்ற பொருளையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் வறுத்து எடுத்துட்டேன். இதெல்லாம் ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம் நம்ம இந்த குழம்பு செய்கிறதுக்காக. இந்த பேனில் நான் இப்போ ஒரு 3 டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாகிடுச்சு. நல்லெண்ணெய் சூடானவொன்னே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம், கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம். இப்போ நான் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/2 டீஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு முழு பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம், இந்த பூண்டையும் இதில். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வதங்கின பிறகு நம்ம லெமன் சைஸ்க்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடலாம். இந்த தண்ணியை நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்த பிறகு வெல்லம் ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துருக்கனால அப்போ தான் பேலன்ஸ் ஆகும் அது. இன்றைக்கி நான் வெல்லம் சேர்க்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வறுத்து வச்ச இந்த பருப்பு மிளகு குறுமிளகையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நான் மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன், தண்ணி விட்டு. இப்போ சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த குழம்பை இறக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்ல சூப்பரான டேஸ்டியான குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ஹெல்தியான. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு சூடு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போக இது கூட நம்ம சைட் டிஷ்ஷாக அப்பளம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா எந்த பொரியல் வேணாலும் மேட்ச் ஆகும். எந்த கூட்டு வேணாலும் ஆப்ட் மேட்சாக இருக்கும் இந்த குழம்பு கூட. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்தியான குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பயனுள்ள வீடியோஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.